வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சித்தார்த். எஸ்எஸ் கிட்ஸ் தமிழ் சேனல். போன வீடியோவில் பெசநகர் பீச்சிலேருந்து ஸ்னோ கிங்டம் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் ஸ்னோ கிங்டம்லேருந்து கோவலம் பீச் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் ஈசிஆர் ரோட்டில் பனையூர் டோல்கேட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா முட்டுக்காடு போட் ஹவுஸ் தான் போக போகிறோம். ரைட்டில் பாருங்கள், மாயாஜால் வரும். இந்த ஈசிஆர் ரோட்டில் லெஃப்ட் சைடில் பீச் ஓரமாக நிறைய பங்களா இருக்குது. இங்கே அதிகமாக சினிமா ஷூட்டிங்ஸ்லாம் எடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வரைக்கும் முக்கியமான சிக்னல்ஸ் அண்ட டிராஃபிக் போலீஸ்காரங்க நின்று ஹெல்மெட் போடாதவங்களுக்கு அவங்கள பிடிச்சி ஃபைன் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம எதுக்கு இந்த செப்பல் ஷூ அதெல்லாம் போடுறோம்? நம்ம எதையும் மிதிச்சிடக்கூடாது, நம்ம காலில் எதுவும் அடிபட்டுறக்கூடாது, அதுக்கப்புறமா நம்ம காலில் எதுவும் குத்திக்கக்கூடாது. இதுக்கு தானே நம்ம செப்பல் ஷூலாம் போடுறோம். அதே மாதிரி தான் ஹெல்மெட்டும். போலீஸ் பிடிப்பாங்க, ஃபைன் போடுவாங்கன்னு நீங்கள் ஹெல்மெட் போடக்கூடாது. நாம் சேஃப்டிக்கு நாம் ஹெல்மெட் போடணும். நம்ம யாராவது கூப்பிட்டு போகிறோன்னா அவங்களையும் ஹெல்மெட் போட வச்சு கூப்பிட்டு போகணும். அதே போல் டூ வீலரை மெயின் ரோட்டில் ஓட்டும்போது லெஃப்ட்டு கீப் பண்ணி ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. இப்போல்லாம் டூ வீலர் ஓட்டுறவங்க கவனக்குறைவாக ஓட்டுறதுனால தான் அதிகப்படியான விபத்துகள்லாம் நடக்குது. இப்போ நாம் முட்டுக்காடு போட் ஹவுஸ் வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் இந்த என்ட்ரன்ஸே. இந்த போட் ஹவுஸில் 8 பேர் போகிறதுக்கான போட் இருந்தது. ஆனால் நாங்கள் 3 பேர், இன்னும் 5 பேர் யாராவது வராங்களான்னு நாங்கள் வெயிட் பண்ணோம். இப்போ இந்த ஒயிட் ஷர்ட் போட்ட அங்கிள் இருக்காங்க பாருங்கள், அவங்க ஃபேமிலி 5 பேர் அவங்க எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. இந்த 8 பேர் போகிற போட்டுக்கு 900 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. 20 minutes ரைடிங் டைம். இந்த போட்டில் போகிற எல்லாருக்கும் அவங்கவுங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி லைஃப் ஜாக்கெட் கொடுக்குறாங்க. சுதர்ஷன் எடுத்தால் அவனுக்கு கரெக்டான சைஸில் வந்துடுச்சு. நான் எடுத்தேன், கொஞ்சம் பெருசாகவே வந்துடுச்சு. நீங்களே பாருங்களேன். இப்போ நாங்கள் லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு போட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். இந்த ஈவினிங் டைமில் இந்த இடத்த பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நாங்கள் 8 பேர் ஒரு டீமாக போட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த தண்ணி கொஞ்சம் நாத்தடிக்கும். இந்த தண்ணி முடிஞ்ச வரைக்கும் எங்கள் மேலே படாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் பின்னாடி சீட்டில் உட்காந்துக்கிட்டோம். இப்போ இங்கே இந்த ஸ்பீட் போட் வருது பாருங்கள். இந்த ஸ்பீட் போட்டுக்கு 1000 ரூபாய் சார்ஜு. ஆனால் இதில் 3 பேர் தான் ரைட் பண்ண முடியும். சிது என்ன பாரு, ஹாய் சொல்லு சுதர்ஷன். ஸ்டேரிங் பின்னாடி இருக்கு. பிடிச்சிங்க ஏதாவதுண்ணா?
பயமா இருக்கா? Contract or government staff? Contract. Okay. Okay. क्या सुदर्शन कपड़ी की दाता नहीं
ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட் ரைடு ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு போட் ரைடு. இந்த போட்டை ஓட்டினவர் அப்படியே வளைச்சி ஓட்டினாரு. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. சுதர்ஷனுக்கும் ரொம்ப ஜாலி தான். அந்த மோட்டர் போட்டு சரியா இருக்குல்ல?
ஸ்பீடாக போகிற போட்டில் போகணுமா? அதை ஏதாவது சேட்டை பண்ணி கேட்டீங்க, இவ்வளோ பெருசாக இருக்குது. கனி அது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ரைட் சைடில் பாருங்களேன், சின்ன பசங்களுக்கு தனியாக ஒரு சின்ன போட்டு மாதிரி கையிலேயே பெடல் பண்ணி ஓட்டுற மாதிரி போட்டு இருக்குது பாருங்களேன். எங்கள் அப்பா அதில் போகிறீங்களான்னு கேட்டார், ஆனால் எங்களுக்கு அது பிடிக்கல, அதனால் நாங்கள் வேணான்ட்டோம். இப்போ நாங்கள் லைஃப் ஜாக்கெட்டை கழட்டி வச்சுட்டு கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த முட்டுக்காடு பிரிட்ஜு வரும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக கடல். இந்த கடல்லேருந்து வர தண்ணி தான் இந்த ஏரிக்குள்ளே ஃபில் ஆகுது. ஊருக்குள்ளே இருந்தும் இந்த ஏரிக்கு தண்ணி வரும். இந்த ஏரியை வந்து சீ பேக் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா கோவளம் பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸில் தான் இருக்குது. இப்போ கோவளம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். இங்கேருந்து பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். கோவளம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான் பீச். கோவளம் பீச்சு சண்டே அன்றைக்கெலாம் ஈவினிங்கில் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். எல்லோரும் கார் எடுத்துகிட்டு வருவாங்க, ஆனால் பார்க்கிங் பண்ண இடம் இருக்காது. 2 வீலரை ஓட்டிகிட்டு போகிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு வழியாக காடு மலையெல்லாம் கடந்து கோவளம் பீச் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அப்படியே கச்ச கச்சன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவளம் பீச் அப்படியே கலீஜியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குப்பை
இல்லாமல் இருந்தால் இந்த பீச் பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். இருந்தாலும் மக்கள் கூட்டம் இன்னும் அதிகமாக தான் வராங்க. எல்லாரும் கல் மேலே ஏறி பார்க்குறாங்கன்ட்டு நாங்களும் ஏறி பார்த்தோம். அப்போ தான் தெரிஞ்சுது இந்த பீச்சு கல் மேலே ஏறி பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக தெரிஞ்சுது. இந்த பீச்சிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். வழியில் அப்படியே சோம்பு அப்படி விற்றுட்டு இருந்தாங்க. அது சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் ஆளுக்கு ஒரு பேக்கெட் வாங்கிட்டோம். சுதர்சன் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக சாப்பிட்றான். காலையில் எங்கள் வீட்டிலேருந்து 10 மணிக்கு கிளம்பி ராயபுரம் பிரிட்ஜில் பார்த்துட்டு, மெரினா பீச் பார்த்துட்டு, லைட் ஹவுஸ் பீச் பார்த்துட்டு, பெசநகர் பீச் பார்த்துட்டு, திருவான்மியூர் பீச் பார்த்துட்டு, அதுக்கப்புறமா ஸ்னோ கிங்டம் பார்த்துட்டு, அதுக்கப்புறமா முட்டுக்காடு போட் ஹவுஸ் பார்த்துட்டு, இப்போ கடைசியாக கோவலம் பீச் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்புறோம். இந்த ட்ரிப்பை நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேராக நாங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
இப்போ நாங்கள் கோவளத்துலேருந்து கேளம்பாக்கத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் கேளம்பாக்கத்துக்கு வந்துட்டோம். கேளம்பாக்கத்துலேருந்து வண்டலூரை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் வண்டலூர் ஜூ கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து மீஞ்சூர் பைபாஸ் ரோட்டை பிடிச்சி பூந்தமல்லிக்கு போகிறோம். இப்போ நாங்கள் வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் ரோட்டுள்ள என்ட்ரி ஆகி போயிட்டுருக்கோம். பெங்களூருக்கு எப்படி நைஸ் ரோடு இருக்கோ அதே மாதிரி சென்னைக்கு வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் ரோடு இருக்குது. நீங்கள் வண்டலூர்லேருந்து பூந்தமல்லியோ ஆவடியோ ரெடில்ஸோ இல்லைன்னா மீஞ்சூரோ சிட்டிக்குள்ளே போகாமல் இந்த பைபாஸில் வேகமாகவும் ஈஸியாகவும் போயிடலாம். இப்போ நாங்கள் பூந்தமல்லி வந்துட்டோம். இங்கேருந்து நாங்கள் திருவேற்காட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். மணி இப்போது 9 ஆகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ். பாய்.